அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகளுடைய வரலாறு பார்த்துட்டு இருந்தோம். முதல்ல நம்ம ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு பார்த்தோம். இப்போ அடுத்த நபி ஷாலிக் அலை அவர்களுடைய வரலாறு. ஆது சமுதாயத்திற்கு பிறகு வந்த சமுதாயம் சமூத் அப்படின்ற சமுதாயம். இவங்களும் ஆது சமுதாயத்தை போலவே சிலைகளை வணங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் ஷாலிக் அலை அவர்களை இந்த கூட்டத்தினருக்கு எச்சரிக்கை செய் அப்படின்னு சொல்லி நபியாக இறைவனால் அனுப்பப்பட்டார். ஹிஜ்ர் அப்படின்ற ஊர்ல வாழ்ந்துட்டு வந்தாங்க. மிக மிக செல்வாக்குடையவர்கள். மலைகளை குடைந்து தங்கள் வீடுகளை கட்டியும் வாழ்ந்தாங்க. கேட்டுல இருந்தவங்கள ஷாலிக் அலை இறைவனின் பிரச்சாரத்தை எடுத்து உரைத்தாங்க. மக்கள் மத்தியில செல்வாக்கோடு வாழ்ந்த ஷாலிக் அலை அவர்களின் பிரச்சாரத்தை பாதி மக்கள் ஏற்கல. சில ஏழைகள் இவங்களின் பிரச்சாரத்தை ஏத்துக்கிட்டாங்க. தங்களின் நபிய பொய்யர் அப்படின்னு இந்த மக்கள்லாம் சொன்னாங்க. அந்த மக்கள் அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய தூதுவத்தை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இறைவனின் அத்தாட்சியை காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறைவனும் இவங்களின் கோரிக்கையை ஏற்க மலையிலிருந்து ஒரு ஒட்டகத்தை வெளிப்படுத்தினானா. சில நிபந்தனையுடன் தான் தனது அத்தாட்சியை சமூக கூட்டத்தாருக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் கட்டளை விதிச்சிருந்தான். இது அம்மக்களுக்கு இடையில் எந்த இடையூறும் இல்லாமல் மேயணும் அப்படின்னு இருந்துச்சு. மேலும் அவ்வூர் மக்கள்லாம் கிணற்றுல ஒரு நாள் ஷாலிக் அலை ஒட்டகமும் இன்னொரு நாள் அவ்வூர் மக்களின் ஒட்டகமும் நீர் அருந்தணும் அப்படின்னு ஆணை பிறப்பிக்கப்பட்டுச்சு. ஷாலிக் அலை அவர்களுக்கு அத்தாட்சியாக அனுப்பப்பட்ட ஒட்டகத்திற்கு தீங்கு இழைக்கப்பட்டால் அல்லாவின் வேதனை சீக்கிரத்தில் உங்களை வந்து சேரும் அப்படின்னு எச்சரித்தாங்க. ஆனா மதிக்கெட்டவர்கள் தங்களுக்கு தாங்களே அழிவை தேடிக்கிட்டாங்க. அவ்வூர்ல இருந்த விசமிகள்லாம் அல்லாவின் கட்டளை மீறி ஒட்டகத்தை அறுத்துட்டாங்க. அறுத்தது மட்டும் இல்லாம அல்லாவினால் எச்சரித்த வேதனை எப்படி வரும் அப்படின்னு இருமாப்பும் கொண்டாங்க. அதுக்கப்புறம் ஆது கூட்டத்தாருக்கும் நூக்கலைவர்களின் சமுதாயத்திற்கு ஏற்பட்ட நிலையே சமூக சமுதாயத்திற்கும் ஏற்பட்டது. அல்லாவின் அருளால் ஷாலிக் அலை அவர்களின் பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவர்களை தவிர மற்றவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனை இறக்கினான். பெரும் சப்தம் தாக்கி அல்லாஹ் சமூக கூட்டத்தாரை அழித்து மக்களுக்கு ஒரு சிறந்த பரிப்பினை ஏற்படுத்தினார். இம்மையிலும் மறுமையிலும் இறை பொருத்தம் பெற்றிடுவோம். தூய்மையான மார்க்கத்தை அறிந்திடுவோம். தூய வழியின் பால் அனைவரையும் அழைத்திடுவோம். கலக்கமில்லாத வாழ்வு வாழ்ந்திடுவோம். கல்வை பணியிடுவோம். ஹலால் ஹராமை அறிந்து நடந்திடுவோம். ஃபி அமானில்லா.